வணக்கம். என் உயிரிலும் மேலான மாணவ செல்வங்களுக்கு இப்போ ரீசெண்டாக இந்த தென் மாவட்டங்களில் மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தீவிரமாக போயிட்டு இருக்கு. சென்னையில் எப்படி வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வந்துச்சோ அதே மாதிரி இப்போ நெல்லை மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்திலலாம் அப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய, அதாவது அந்த சைடு தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சைடு பூரா எல்லா ரயிலையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து முதல் கட்டம் தான். அப்போ வந்து இன்னும் 2 நாட்கள் இருக்குது. மழை வந்து அதிதீவிரமாகவே இன்னும் 2 நாள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சூழ்நிலை இருப்பது மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி தென் மாவட்டங்கள் காத்திருக்கிறது. அதே நேரங்களில் இப்போ இந்த நேரங்களில் இப்பயுமே எக்ஸாம் டைம்ன்றனால மாணவ செல்வங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து ரொம்ப அதிக தீவிரமாக இருந்தனால ஸ்கூல்ஸுக்கு மட்டும் லீவ் விட்டுருக்காங்க. கல்லூரி மாணவர்களுக்கும் விடுமுறை விட வேண்டும். அவர்களுடைய தேர்வு வந்து ஆன்லைன் முறையில் நடத்துவதற்கு அரசு முன்வர வேண்டும். ஏன்னா அதுக்கு அடுத்த எக்ஸாம் இருக்கும். ஸோ எந்த எக்ஸாம்லாம் போஸ்ட்பாண்ட் ஆகுதோ ஸோ அந்த எக்ஸாமை ஆன்லைன் முறையில் வச்சு அந்தந்த பாடத்திட்டத்தை முடிக்க வேண்டியது அரசுடைய கடமை. மாணவர்கள் பாதிக்காத வண்ணம் அரசு நடந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.